இன்றைக்கி வந்துருக்கு அந்த டிஃப்ரெண்ட்டான கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் ஒருத்தர் வந்து செல் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. சார்ஜ் போட்டிருக்காரு. சார்ஜ் போட்டதுக்கப்புறம் கால் வந்திருக்கு. கால் எடுத்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுண்டு சுத்தமாகவே கேட்கல. அதாவது வால்யூம் சவுண்டு வந்து சுத்தமாகவே கேட்கல. உள்ள சாங்ஸ் போட்டு போயிருக்காரு, கேட்கவே இல்லை. சரின்ட்டு நம்மகிட்ட கொண்டு வந்தார். நம்ம செக் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா வால்யூம் ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் சவுண்டு வந்து சுத்தமாக கேட்கல. சவுண்டு லோவாக இல்லை, சுத்தமாக சவுண்டே கேட்கல. அது மாதிரி கம்ப்ளைண்ட்னா மோஸ்ட் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இப்போ வர சில எல்லாத்துலேயும் இந்த ப்ராப்ளம் வந்து அதிகமாகவே வருது. அது வந்து இது சாஃப்ட்வேர் கம்ப்ளைண்ட் சொல்லலாம். அண்ட் வந்து செல் வந்து அப்டேட் பண்ணுறீங்க, அப்டேட் பண்ணால் கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த ப்ராப்ளம் மட்டும் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். செல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டுருப்பீங்க, ஸ்க்ரீன் டிஸ்பிளே வந்து வராது, ஒன்லி சவுண்ட் மட்டும் கேட்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். இப்போ அதே கம்ப்ளைண்ட் தான் இதுலேயும். இதில் பார்த்தீங்கன்னா சவுண்டு சுத்தமாக வரல. அதில் வந்து டிஸ்பிளே வந்து பிளாங்காக இருந்துச்சு, சவுண்டு நல்லா கேட்டுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு சுத்தமாக வரல, ஆனால் டிஸ்பிளே எல்லாமே நல்லா ஒர்க்காது. இதுக்கும் அதே மெத்தேட் தான் ட்ரை பண்ண போகிறோம். இப்போ இது பார்த்திங்கன்னா பவர் பட்டனு. செல்லை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். பவர் ஆஃப் பண்ணாலும் சரி, ரீஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ரெண்டில் எதுனாலும் ஒன்று பண்ணுங்கள். நம்ம இப்போ ரீஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இப்போ வர செல் எல்லாமே அப்டேட்டு, மேக்ஸிமம் அப்டேட் பண்ணாலே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் நிறைய வரத்தான் செய்யுது. ஸோ வந்து அப்டேட் பண்ணுறது வந்து ஒரு 1 இயருக்கு அப்புறமா நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பாருங்கள். அதுக்குள்ளே அப்டேட் கேட்கும், கொடுத்தீங்கன்னா நிறையா ப்ராப்ளம் வந்துக்கிட்டு இருக்கு இப்போ. ஸோ வந்து அப்டேட் வந்து ஒரு 6 மந்த் அந்த மாதிரி கழிச்சு கூட கொடுங்க. நீங்கள் ஃப்ரீ ஃபயர் கேம்ஸ், அதாவது நீங்கள் ஒரு பெரிய கேவி கேமரா இருந்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஒரு 6 மந்த் கழிச்சு கூட நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க, உடனே அப்டேட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து இப்போ வர செல்லில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு தான் இருக்குது. திடீர்னு யூஸ் பண்ணிட்டுருப்பீங்க, திடீர்னு சவுண்டு வந்து கேட்கவே வைக்காது, அல்லது வந்து டிஸ்பிளே வந்து பிளாங்காக இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து மேக்ஸிமம் நிறையா வந்துகிட்டே இருக்குது. இது மட்டும் இல்லை, இது போக நிறையா கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு இருக்குது. அது வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த செல்லை ரீஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ திரும்ப சவுண்டுக்குள்ள போய் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். சவுண்டு இப்போ நல்லாவே கேட்குது. சவுண்டு இப்போ நல்லா சூப்பராகவே கேட்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா செட்டை வந்து ஒரு தடவை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் எப்போயுமே செல் வந்து ஆன்லேயே வச்சுருக்காங்க. ஒரு 1 வீக்குக்கு ஒருக்காவது நீங்கள் செல் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்கள். அதான் நல்லது, எப்போயுமே சேஃப்டியாக இருக்கும். அதாவது செல்லுக்கு வந்து ஒரு ரீஃப்ரெஷ் கிடைக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு சில மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் செல் வந்து பெட்டராகவே இருக்கும். அண்ட் இதே மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.